ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஆர்கேப்பேட்டை பக்கத்தில் ராஜாநகரம் அப்படின்ற வில்லேஜில் விவசாய நிலத்தில் ஃபுல்லாக கொக்கு பறந்துட்டுருக்குங்க. காலையில் இறையை தேடி போனால் கொக்குக்கு மகிழ்ச்சி, அது சாப்பிட்ற அழகை பார்க்குறத எனக்கு மகிழ்ச்சி. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி கொடுக்குங்க. இந்த மாதிரி யூனிக்கான விஷயம்லாம் கண்டிப்பாக கிராமத்தில் மட்டும்தாங்க பார்க்க முடியும். இந்த அழகு, இயற்கை அழகு எவ்வளோ கோடியாக கொட்டி கொடுத்தாலுமே வரைக்கும் பார்க்க முடியாது. கிட்ட போக போக எல்லா கொக்கும் பறந்து ஓடிதுங்க.